வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ சர்க்குரு டெய்லரிங்கில் சின்ன மிஷினில் ஊசி எப்படி போடுறதுன்னு பாருங்கள். இதுதான் சின்ன மிஷினோட ஊசி. ஒரு பகுதி தட்டையாகவும் ஒரு பகுதி உருட்டையாகவும் வரும். இப்போ அந்த தட்டையான ஷேப்பை மிஷினில் வர மாதிரி போடும். நேராக வச்சு கரெக்டாக அந்த ஊல்ஸை கிராஸாக வராமல் போடுங்க. நம்மளோட ஃபிங்கர்ஸ் வந்து கரெக்டாக அதில் ஒரு ஆள்காட்டி விரல் அளவு வரணும். இந்த மெத்தட் தான் சின்ன மிஷினில் ஊசி போடுறது. பார்த்துக்கோங்க.